ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஈஸி ட்ரிக்ஸ் ஆண்ட்ராய்ட் தமிழ் யூடியூப் சேனல். நான் உங்கள் மாரிமுத்து வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ட்ரிக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெட் ஆன் பண்ணி வச்சுட்டு ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம டேபிள் மேலேயோ இல்லை நம்ம பக்கத்துலேயே வச்சுருக்கோம் அப்படின்னா, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெசேஜ் டோன் வரும்போது எல்லாமே, அதாவது வாட்ஸ்அப் மெசேஜாக இருக்கட்டும், டெலிகிராம் மெசேஜஸ், யூடியூப் மெசேஜஸ், ஸோ ஆக்சுவலி மெசேஜஸ் எது வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்க்ரீன் ஆஃப் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதனால் வந்து நமக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். சம் பர்சன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே பிரைட்னஸ் அதிகமாக வச்சுருந்து ஸோ அப்படியே வச்சுருப்பாங்க. அப்படி வச்சுருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரீன் ஆஃப் ஆகும்போது லைட் வந்து வெளிச்சம் வந்து போகும் சரியா. ஸோ அது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. ஸோ இதை எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படின்றத பற்றியும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து மெசேஜ் செட் பண்ணி வச்சுருப்பீங்க ஒரு டோனு. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் டோன் அடிக்காது, சும்மா வெறும் வைப்ரேட் மட்டும் ஆகும். அப்படி இல்லைனா மெசேஜ் மட்டும் ஆனால் வந்திருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அது தெரியாமல் இருக்கும். ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போய் அது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் ஈஸி ட்ரிக்ஸ் ஆண்ட்ராய்ட் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணிச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்குவோம். செட்டிங்ஸில் போனால் ஸ்வைப் பண்ணிகிட்டே போவோம். என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்ப்போம். முக்கியமான ஆப்ஷன் மட்டும் நம்ம கிளிக் பண்ணிக்குவோம். நோட்டிஃபிகேஷன் அண்ட் கண்ட்ரோல் சென்டர் இதுக்குள்ளே நம்ம போனோம். இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸ்வைப் பண்ணி பார்ப்போம். ஓகே, லாக் ஸ்க்ரீன் என்ற ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணுவோம். ஓகே, நம்ம கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன் பாருங்கள். ஃபார்மேட் நோட்டிஃபிகேஷன் ஓகேங்களா. இதை நம்ம கிளிக் பண்ணும்போது 3 ஆப்ஷன் காட்டும். இங்கே உள்ளே போய் காட்டிடுறேன். ஷோ நோட்டிஃபிகேஷன் அண்ட் கான்டாக்ட் அது வந்து நாட் டிக்கில் இருக்குது. நான் இப்போ தான் அது நாட் டிக் பண்ணேன். அது டிக்கில் இருந்தால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும் பட் ஹைட் பண்ணி வைக்கும். அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது. டோன்ட் ஷோ லாக் ஸ்க்ரீன், அதாவது ஸ்க்ரீன் லாக்கில் இருக்கும்போது நோட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு காட்டக்கூடாது அப்படின்றதுக்காக தேர்ட் ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷன் தான் நீங்கள் கிளிக் பண்ணி வைக்கணும். இது வந்து ஸ்பெஷலாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார், அவருக்காகவே இந்த வீடியோ மேக் பண்ணோம். அவருக்காக மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தான் இந்த வீடியோ. இது வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. நைட்டில் தூங்கும்போது வந்து இந்த டிஸ்பிளே பிரைட்னஸ் அதிகமாக இருக்கிறதால தூக்கம் வர மாட்டேங்குது, நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, சார்ஜர் நிறைய போகுது அப்படின்னு சொல்லியிருந்தார். நம்ம நிறைய சார்ஜர் சேவ் பண்ணால் இது ஒரு ட்ரிக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாரி டிஸ்டர்பன்ஸையும் தவிர்க்கலாம். நீங்கள் 3ஆவதாக பார்த்த இந்த ஆப்ஷனை டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு விஷயம் காட்டுறேன். நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் வால்யூம், மீடியா வால்யூம் எல்லாமே ஃபுல்லாக வச்சுருந்தாலும், ரிங்டோன் வால்யூம் ஃபுல்லாக வச்சுருந்தா கூட நோட்டிஃபிகேஷன் வரும்போது சவுண்டு வராது, வெறும் வைப்ரேஷன் மட்டும்தான் வரும். இது ஒரு சில பேர் இந்த பிரச்சனையை சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் கண்ட்ரோலுக்குள்ளே வந்துட்டு லாக் ஸ்க்ரீன் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரோல் அப் பண்ணிங்கன்னா நிறைய ஆப்ஸ் காட்டும். நம்ம மொபைலில் இருக்கிற எல்லா ஆப்ஸும் காட்டும். அதில் வாட்ஸ்அப்பை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு வாட்ஸ்அப் பார்க்க போகிறோம் ஓகேங்களா. ஓகே, நான் வாட்ஸ்அப் ப்ளஸ் யூஸ் பண்ணுறேன். ஸோ வாட்ஸ்அப் ப்ளஸ் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் அந்த பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. நான் ஸ்வைப் பண்ணிட்டே வரேன். ஷோ நோட்டிஃபிகேஷன் இது டிக்கில் தான் இருக்கணும். ஆல்ரெடி டிக்கில் இருக்குது. இது அன்டிக்கில் இருக்கக்கூடாது. டிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்றவங்க அலோவ் நோட்டிஃபிகேஷன் பேஜஸ் இது நாட் டிக்கில் இருக்கட்டும். இது செக்கில் இருக்கட்டும். ஃப்ளோட்டிங் நோட்டிஃபிகேஷன் செக்கில் இருக்கட்டும். இது வந்து லாக் ஸ்க்ரீனில் இருக்கும்போது நோட்டிஃபிகேஷன் வரணுமா இருக்கிறது டிக்கில் தான் இருக்குது. பட் நம்மளுக்கு காட்டாது. ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் பார்த்தோம்.
ஸ்க்ரீன் லாக்கில் இருக்கும்போது நோட்டிஃபிகேஷன் காட்டக்கூடாதுன்னு அங்கே நம்ம டிக் பண்ணி வச்சுக்கிறதால இது வந்து இங்கே அன்அவைலபிள் அப்படின்னு காட்டுது. இது டிக் பண்ண முடியாது, டிக் பண்ணவோ நான் டிக் பண்ணவும் முடியாது. ஓகேங்களா, நல்லா கவனிங்க. அலோ பிளேயிங் சவுண்டு நாட் டிக் அப்படி இருக்குது. ஓகேங்களா, அலோ பிளேயிங் சவுண்ட் செக் பாக்ஸ் நாட் செக்ட், அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் ப்ளே சவுண்டு ஆகாது, சவுண்டு வந்து ப்ளே ஆகாது. ஓகேங்களா, அது நாட் டிக்கில் இருக்குது. அதை நம்ம டிக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓகே, நான் டிக் பண்ணிட்டேன். இப்போ டிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெசேஜ் வந்தால் கன்ஃபார்ம் டோன் சவுண்டு வரும். ஓகேங்களா, இந்த பிரச்சனை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார். இதுக்கான தீர்வு இதுதான். ஓகேங்களா, அதேமாரி பார்த்துங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு ஸ்வைப் பண்ணுறேன். நிறைய நான் வந்து பாக்கெட்டில் வந்து ஃபோன் அடிக்கடி வச்சுட்டே இருப்பேன். எப்பவுமே வந்து நான் தனியாக பர்ஸ் அதெல்லாம் எதுவும் வச்சு இல்லை, பாக்கெட்டில் தான் வச்சிட்ருப்பேன். அதனால் வந்து வைப்ரேட் வந்து எனக்கு வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அலோ வைப்ரேட் அப்படின்னு இருக்கும். அது வந்து டிக்கில் இருந்தால் வைப்ரேட் வரும், நாட் டிக் பண்ணால் வைப்ரேட் வராது. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வச்சுக்கலாம். நான் வந்து டிக் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு வந்து நிறைய டைம் அலர்ட் வேணுன்றதுக்காகவே. வேணாம் அப்படின்றவங்க இது இப்படி அன்செக் பண்ணிட்டீங்கன்னா வைப்ரேட் வராது. எனக்கு வேண்டாம், நான் செக் பண்ணி வச்சுருக்கேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.